என்னத்தடா அவங்க குரங்கு மாதிரி குதறான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அன்றைக்கி ஒரு நாள் எங்கள் மாமா ஜேஜிபியில் டீசல் இல்லைன்னு சொல்லிட்டு மச்சான் டீசல் வேணாடா அப்படின்னாடே. சரி வாங்கின்னு வந்தேன். பார்த்தா கிரீஸ் அடிக்கிற வண்டி ஓட்டிருந்தான். டேய் இவனடா பண்ணுறான்னு பார்த்தா பணம் மற்ற தெரியாமல் சாச்சிட்டுக்கிறாங்க. சரி சாச்சிட்டு தெரியாமல் அதை ஓட்டி நான் சாரி கேட்டேன். அப்புறம் அந்த இடத்துக்காரர்கிட்ட தலைவா குடுவா இருக்குதான்னு கேட்டுனே போனேன். தம்பி அதோ இருக்கு பாருப்பா அப்படின்னாரு. குடுன்னு ஓடலாம் அப்படின்னு பார்க்குறதுக்குள்ளே பையன் உடுன்னு ஓட்டாங்க. சரி அவன் தான் ஸ்கூலில் ரேசர் ஆச்சு, போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். கண்ணை மூடி கண்ணை தரத்துக்குள்ளே ஓடியான்ட்டாப்புல. விருதுன்னு ஓடி அந்த வெட்ட ஆரம்பிச்சிட்டான். சரி தம்பி எவனா வெட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு தான் ஓசியில் பணம் கொடுத்து அவ்வளோதானே சாப்பிட்டு தெம்பாக இருக்கலாம்னு நினச்சிட்டு சரி வெட்டுப்பா அப்படின்னு வெட்ட சொல்லிட்டேன். தம்பி வேறு வெட்ட ஆரம்பிச்சிட்டான். பார்த்தா திடீர்னு 2 தேள் கூட மத்திருந்துச்சுங்க. அது தூக்கி வரமாக போட்டு வெட்டா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட சொல்லிட்டேன். பையன் வேறு வெட்ட ஆரம்பிச்சிட்டான். கூட கொத்தினா டிஆர் நினைப்பு போல். தம்பி வேறு வீராசாமி படத்தில் சும்மா சிவ ஆரம்பிச்சிட்டான். அதுக்குள்ளே எங்கள் மாமா நான் பண்ணுற மச்சான் குழி தண்ணி மூணு மச்சான் போ மச்சான் ப்ளீஸ் மச்சான் அப்படின்ட்டாரு. சரி மாமா பேச்சை தட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொடுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஓடி போய் மூச்சு வாங்கினேன். ஐயோ மூச்சு வாங்குதே அப்படின்னு வந்து பார்த்தா திடீர்னு நாயா சாப்பிட ஆரம்பிச்சிட்டிக்கிறீங்க பார்த்தியா பிச்சை தான் பெருமாள் அதை வாங்கி தரணும் நான் அனுமாரு அப்படின்ற கதையை வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. சரி உனக்கு குடி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன் கைஸ். நீங்கள் எல்லாம் அப்படி சாப்பிடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க கைஸ்.